தனுஷ் ஐஸ்வர்யா பிரிவுக்கு பிறகு தனுஷ் ஏற்கனவே ஒப்பந்தமான படங்கள்ல மட்டுமே நடிச்சிட்டு வராரு. ஏன்னா அவரின் மாமியார் லதா ரஜினிகாந்த் தனுஷுக்கு எந்த பட வாய்ப்பும் கிடைக்க கூடாது என இயக்குநர்கள் மற்றும் தயாரிப்பாளர்களிடம் கட்டளையிட்டு இருக்காராம். இதனால புதிய பட வாய்ப்பு எதுவும் கிடைக்காதால மிகுந்த மன உளைச்சல் இருந்த தனுஷ் லதா ரஜினிகாந்த் வீட்டுக்கு சென்ற போதும் தனுஷை பார்க்க முடியாது என்று சொல்லி வீட்டு வாசலிலேயே தனுஷ் திருப்பி அனுப்பி வைக்கப்பட்டார். இதனால இதை எப்படி எதிர்கொள்வது என தனுஷ் யோசித்து நாமே படங்களை இயக்கலாம் என்ற முடிவில் இறங்கியுள்ளார். தனுஷ் இதற்கு முன்னதாக ராஜ்கிரண் மற்றும் ரேவதியை முதன்மை கதாபாத்திரத்தில் வைத்து பவர் பாண்டி என்ற படத்தை இயக்கினாரு. விமர்சன ரீதியா இப்படம் நல்ல பாராட்ட பெற்றது. இதை தொடர்ந்து இவர் சுதந்திர போராட்டத்தை மையமா வைத்து மற்றொரு படத்தை இயக்கும் முயற்சியில ஈடுபட்டிருக்காரு. ஆனா சில காரணங்களால இந்த படம் பாதியிலேயே கைவிடப்பட்டது. அதன் பிறகு தனுஷும் ஹாலிவுட் பாலிவுட் என பல படங்கள்ல பிஸியா இருந்திருக்காரு. இந்நிலையில தற்போது தனுஷ் மீண்டும் இப்படத்தை இயக்க உள்ளதா தகவல் வெளியாகி உள்ளது. அது மட்டும் இல்லாம மேலும் புதிய படம் ஒன்றை இயக்க உள்ளாராம் தனுஷ். விஜய் டிவி மூலம் பிரபலமான ரோபோ சங்கர் மற்றும் ராமர் இப்படத்துல முக்கிய கதாபாத்திரத்துல நடிக்க இருக்காங்க. இதனால இந்த படம் முழுவதும் காமெடி ஜானர்ல இருக்கும் என கூறப்படுகிறது. இந்நிலையில் இப்படத்துக்கான அதிகாரப்பூர்வ தகவல் மிக விரைவில் வெளியாகும் என கூறப்படுகிறது. தனுஷின் திரை வாழ்க்கையை முடக்கிவிடலாம் என நினைத்த லதா ரஜினிகாந்துக்கு போட்டியா பல திட்டங்களை கையில் வைத்துள்ளாராம் தனுஷ். அதுல ஒண்ணுதான் படங்கள் இயக்குவதாம். ஏன்னா லதாவின் மகள் ஐஸ்வர்யாவும் தற்போது பல படங்களை இயக்கி வராங்க. அவருக்கு போட்டியா தான் தற்போது தனுஷும் களத்துல குதிச்சிருக்காரு.